நம்ம வயிற்றில ஒரு குழந்தை பிறந்துச்சு. என்ன உனக்கு அழகா பன்னீர் என்று சொல்லக்கூடிய வெந்நீரை காய வைத்து என் கால் மீது உன்னை கடத்தி நம்ம அழகா நான் குடப்பாட்டி உனக்கு புது ஒரு ஆடையா நான் போட்டு நெத்தில ஒரு பொட்டு வைத்து விட்டு உனக்கு பவுடர் பூசினானா ராஜா. எல்லாரும் எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்க வருவாங்க. அவங்க காலடி மண் எடுத்து உனக்கு திருஷ்டி சுத்தின போயிட ராஜா. பெத்த தாய தகப்ப கண்ணு பட்ட கல்லு வெடிக்கணும் சொல்லுவாங்கன்னு அம்மா கண்ண தீர பொட்டு மாட்டாங்க ராஜா. 1000 தவறுகள் செய்திருந்தார் அம்மா அடி அங்கத்தில் மறைத்து நீ எத்தனை பிறவிகள் பிறந்தா மனிதனாக பிறந்தால் 7 பிறவி சொல்றாங்க. 7 பிறவி பிறவி நான் மனசுல பிறந்தா இந்த பிறவி நான் நாய பிறந்தன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? வாழ்வதும் சாவதும் ஒரே பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. நீ நல்லதை பண்ணாலும் கெட்டதை பண்ணாலும் அந்த ஒரு ஜென்மத்துல தான் உனக்கு தெரியும். புரியுதா? உன்னே ஒண்ணு சொல்லுவாங்கம்மா. என்ன சொல்லுவாங்க? அப்ப பேரு தெரியாத தேவடியால பிறந்தவட யாருக்கும் கொண்டிருந்த பாதியில் அல்லவா யாருன்னு சொல்லும். அந்த மயிரெல்லாம் தேவையில்லை. நம்ம சொன்ன பட்ட தூத்துட்டு பார்ப்போம். முகத்தனில் மஞ்சள் பூச்சி முகத்தனில் மஞ்சள் பூச்சி முகத்தனில் மஞ்சள் பூச்சி மாண்டு மடிந்து விட்டா அழகாகவே முகத்தில் என்ன சொன்னா பவுடர் அடிச்சு போட்டு வச்சு அழகு பார்த்தேன் என்று உரைத்த அல்லவா. மாண்டுமே மடிந்திரானா உன் முகத்தானில் மஞ்சள் பூச்சி புண்ணியத்தினில் திலகமிட்டு புண்ணியத்தினில் திலகமிட்டு
உனக்காகவே பன்னீரால சுத்தம் செய்து உன் முகத்திலே மஞ்சள் பூசி உனக்கு திலகம் வைத்து இந்த தோல் மீதில் சுமந்தை அல்லவா அந்த பாடையை எனது தோளில் வைத்து அந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடலிலே கொண்டு வந்து சேர்ப்பரம்மா சேர்த்த போயிருக்க. அப்ப நான் உயிரோடு இருக்கிறப்ப அந்த அம்மா உயிரோடு இருக்கிறப்ப என்ன பார்த்தாங்க?